இன்னைக்கு 2 ப்ளவுஸ் தைக்கணும்னு 3 ப்ளவுஸ் எடுத்து கட்டிங் போட்டு தச்சுட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் கட்டிங் போட்டு வச்சுட்டு போகணுன்றது தான் பிளானு. ஆனா, 2 ப்ளவுஸ் தான் தைக்க முடிஞ்சுச்சு. இன்னைக்கு என்ன நடந்துச்சு தெரியுமான்னு ஹெட்டிங் போட்டிருக்கோம் இல்லையா? அந்த ஒரு விஷயம் நடந்துச்சு. அதனால தான் அ தைக்க முடியல. என்னன்னா, நேத்து நைட்டு இங்கேருந்து வீட்டுக்கு போறதுக்கு 4 கிலோமீட்டர் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? பிள்ளைங்கள கூட்டிட்டு வண்டியில போகும்போது, அந்த பக்கம் மழையா இருந்திருக்கும் போல இருக்குது. அதனால ஒரு குட்டி பாம்பு ஒண்ணு பாம்பு நடமாட்டம் அதிகம் அந்த பக்கம். அதுக்கு ரொம்ப பயம்தான் எனக்கு. அ குறுக்க வந்துருச்சு. குறுக்கன்னா 2 வீலுக்கு இடையில காலு கிட்ட வந்துருச்சு. இந்த பக்கம் நுழைஞ்சு அந்த பக்கம் போயிடுச்சு. நல்ல வேளை அதுக்கு அடிபடல. எங்களுக்கு அடிபடல. அந்த பயத்துல இன்னைக்கு ஃபுல்லா வீடு பார்க்கறதுக்கு காலையில அலைஞ்சேன். அத பத்தி ஃபோன்ல மாத்தி மாத்தி பேச, அப்புறம் வீடு பார்க்க போக, அந்த மாரி போனதுனால லேட் ஆயிடுச்சு. 2 ப்ளவுஸ் தைச்சாச்சு அப்படி இருந்தோம். வீடும் செட் ஆயிடுச்சு. இனிமே வீட்டுக்கு கடை பக்கத்திலேயே வீடு பார்க்குற மாரி இந்த வாரத்துல